Hello children, welcome back to story class. நாம இப்போ கதை பார்க்க போறோம். A farmer and his three sons. ஒரு ஊர்ல ஒரு விவசாயி வாழ்ந்து வந்தாராம். அவருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. பாருங்க, 3 பிள்ளைகள் இருந்தாங்க. அதில் 3 பேருமே லேசியாக சோம்பேறித்தனமாக இருந்தாங்க. அவங்க ஒய்ஃபும் அவர் மட்டும்தான் வேலை பார்ப்பாராம். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த 3 மகனில் ஒரு பையன், சின்ன பையன், யங்கஸ்ட் பாய் என்ன பண்ணுறான், மம்மிக்கிட்ட டேஸ்டி ஃபுட்டு கேட்குறான். சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக ஃபுட் வேணும், சாப்பாடு வேணும்னு கேட்குறான். அதுக்கு அவங்க டேடி என்ன சொல்கிறாங்க, ஃபார்மரு, நீ நிலத்தில் எதுவும் வேலை செய்கிறது கிடையாது, சாப்பிட மட்டும் உனக்கு டேஸ்டியாக ஃபுட் வேணுமா அப்படின்னு சொல்லி திட்டின உடனே அவனுக்கு கோபம் யங்கஸ்ட் பாய் என்ன பண்ணுறான், அவன் நிலத்தில் போய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அவங்க பேரண்ட்ஸ் கூட வேலை செய்கிறான். பாருங்கள், தெரியுதா? அதுக்கப்புறம் மற்ற 2 பேரும் மரத்திற்கடியில் தூங்கிட்டு என்ன இதை மாதிரி நம்ம அப்பா சொல்கிறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நிறைய ஆடுலாம் பயிரை மேயும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய ஆடுகள் பயிரெலாம் விளைச்சல்லாம் மேயும் போது அவனுங்க 2 பேரும் திடீர்னு எந்திரிச்சு ஆடுகளெலாம் விரட்டி அடிக்கிறானுங்க. அடித்த பிறகு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் சும்மா தானே இருக்கீங்க, இந்த பயிரெலாம் பாதுகாப்பாக இருக்க வேலி போட்டால் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த செகண்ட் பாய் இருக்கா இல்லையா, அவன் அவங்க அப்பா கூட சேர்ந்து நிலத்தில் வேலி அமைச்சிட்டான். அடுத்த நாள் பார்த்தோன்னா பறவைகள்லாம் நிலத்தில் இருக்கிற நெல்லெல்லாம் பாருங்கள் எடுத்துகிட்டு போகுது, பயிரெலாம் சேதப்படுத்துதுன்னு சொல்லிட்டு முதல் பையன் என்ன பண்ணுறான், அதை துரத்துறான். இந்த பறவையை துரத்துறதுக்கு பதிலாக நம்ம ஸ்கேர் க்ரோ செய்யலாம், அதை மாதிரியே அதை பார்த்துட்டு பயந்துட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க பாரு. அவங்க டேடிக்கு ஹெல்ப் பண்ணுறான். செஞ்ச உடனே அதை மாதிரி வச்சிட்ட உடனே அதிலிருந்து எந்த போர்டும் வர்றதில்லை, பறவைகள்லாம் வர்றது கிடையாது, அனிமல்ஸ் வர்றதில்லை. அவங்க பயிர் நல்லா விளைஞ்சி மகசூலை கொடுத்தது. பாருங்கள், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி 3 பேரும் பேரண்ட்ஸோடு சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணதுனால அந்த நிலத்தில் பயிரெலாம் நல்லா விளைஞ்சி அவங்களுக்கு டேஸ்டியான ஃபுட்டு, சாப்பாடு அவங்க மம்மி செஞ்சு கொடுக்குற அளவுக்கு பணம்லாம் கிடச்சிது. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சிருக்கீங்க கிட்ஸ்? ஹார்ட் ஒர்க் பிரிங் சக்ஸஸ். நம்ம கடின உழைப்பு தான் நம்ம முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லும். இப்போ அவங்க 3 பேர் தூங்கிட்டே இருந்தாங்கன்னா இப்போ நிலத்தில் பயிரெலாம் விளைய வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ அவங்க பேரண்ட்ஸ் சொன்னதை கேட்டதுனால தான் நல்ல பயிர் விளைஞ்சது. அதை விற்று அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்க முடிஞ்சுது. ஓகே கிட்ஸ், நீங்களும் அந்த மாதிரி மம்மி டேடி சொல்கிறத கேட்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். Okay, will you follow?